देव्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमती जयपदेकाय श्रीमती स्वामी नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम हरे राम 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 हरे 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 हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री जय चैतन्य जय जय चैतन्य जय नित्यानंद। नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंद वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद। नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत जय चंद्र जय जय चंद्र गौर जय भक्त गौर भक्त वृंदा। वृंद ஓகே ஹரே கிருஷ்ணா. மோகன்தாஸ் பிரபு வந்துட்டாரா? ஸ்கிரீன் இல்ல, ஷேர் பண்ணுங்க மாதாஜி. ஆமா நீங்க தான் பண்ணணும் மல்லிகா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 96க்கு இது விளக்கணும் மாதாஜி. 96 அப்ப காட்டுங்க, நானும் படிக்கணும். ஸோ குயிக்கா வந்து நம்ம 96ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 11 o'clock ஒரு 2 நிமிஷம் முன்னாடி சொல்லுங்க மாதாஜி. மீட்டிங் போகணும், நடுவில் எடுத்துட்டு இருக்கேன். தேங்க்ஸ். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து பாக்குறது என்னன்னா, நம்ம நித்யானந்தாவோட மூடு வந்து கிளியரா புரிஞ்சுக்கணும். அவர் எக்ஸ்ட்ராவா சாப்பிடுறவரோ இல்ல பேராசாவரோ இல்ல, அவர் வந்து அவதூதா, ரைட்? ஆனா அவரும் அத்வைத ஆச்சாரியாவும் சும்மா ஓட்டிட்டு இருக்காங்க. சோ 2 பேருமே வந்து சாப்பிட வந்தாலும் என்ன நடக்குது அங்க அப்படின்னா, இவர் வந்து வேணும்ட்டே அவரை வந்து வெறுப்பேத்துறதுக்கோசமே அவர் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. யார்? அத்வைத ஆச்சாரியா. இது வந்து கோவத்துக்கோசரம் இல்ல, சும்மா ஒரு பாசத்துக்கோசரம் அவர் பண்றாரு. சோ அதனால அவர் வந்து சும்மா ஓட்டுற எண்ணத்துல வந்து என்ன, நீங்க வந்து என்னைய கூப்பிட்டுட்டு சாப்பாடு போடலையே அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாரு. இது வந்து இகழ்வது போல புகழ்வதுன்னு சொல்லுவோம், ரைட்? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சும்மா அப்ரிஷியேட் பண்ற மாதிரி சும்மா திட்டு பஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவாங்க. மஞ்ச புகழ்ச்சி. அதுக்கு ஆப்போசிட் இகழ்வது போல் புகழ்வது. அது இன்னொன்னு வந்து இது ரிவர்ஸ். புகழ்வது போல் இகழ்வதுதான் நீங்க சொல்ற வந்து, ரைட்? பட் இது வந்து நிஜமா நம்ம பசங்களை கூட சொல்லுவோம், அப்பா இவன் செம்ம குடும்பம் மேனேஜ் பண்ணவே முடியல. நம்ம வந்து ரொம்ப வந்து என்ஜாய் தான் பண்ணுவோம். அத சொல்றாங்க. சோ அவதூதா அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதாவது இப்ப பரமஹம்சா அப்படின்றது கூட என்னன்னா, அவங்க வந்து பியாண்ட் ஒரு ஸ்டேஜ். இப்ப அவங்க வந்து ரூல் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா, சாண்டிங் எல்லாம் பண்ணுவாங்கன்னா பண்ணக்கூடாதுன்னு இல்ல, பட் அதெல்லாம் தாண்டி சாப்பாடு தே மே ஆர் மே நாட், பட் அவங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ப்ராசஸ்ன்றது அவங்களுக்கு இல்லை. ஏன்னா ப்ராசஸ் ஆனாலே வைதி. உங்களுக்கு மறுபடியும் கேள்வி, ராகானுகா பக்தர்கள் வைதி ஃபாலோ பண்ணுவாங்களா, ப்ராசஸ் ஃபாலோ பண்ண மாட்டாங்க? பண்ண மாட்டாங்க. தப்பு. ராகானுகா பக்தர்கள் கண்டிப்பா ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாம இருக்கவே மாதாஜி மாட்டாங்க. அப்ப இதுல கோலோகத்துல இருக்கக்கூடிய அந்த இவங்களை பார்த்து, கோபியர்களை பார்த்துதான் மாதாஜி அவங்க பக்தியே வளருது. பார்த்து வளர்க்குறாங்க. பட் அதுக்கு அர்த்தம் அவங்க ப்ராசஸ் ஃபாலோ பண்ண மாட்டாங்கல்ல. அவங்க ப்ராசஸும் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க அப்ரோச் தான் டிஃப்ரெண்டா இருக்கும். எக்ஸாம்பிள், அவங்க எந்திரிச்சு சாண்டிங், இப்போ நம்ம எல்லாம் என்ன சொன்னோம், நம்ம வந்து ராகானுக்காக ஷிஃப்ட் பண்ண போறோம்னு சொன்னோம். சோ நம்ம ஷிஃப்ட் பண்ண போறதா இருந்தா நம்ம ப்ராசஸ் என்னமோ ஃபாலோ பண்ணும். அதாவது நம்ம சாண்டிங் பண்றது கண்டினியூ பண்ணும். அதெல்லாம் அப்ப நீங்க சொல்ற லாஜிக் படி பார்த்தா நம்ம சாண்டிங் எல்லாம் தூக்கி போட்டுருவோமா? அதெல்லாம் இல்ல. நம்ம ப்ராசஸ் எல்லாம் கண்டினியூ பண்ணிட்டு ஒன்னே ஒண்ணுதான் மாத்த போறோம். அந்த ஒண்ணு என்ன மாத்த போறோம்னா, நம்ம வியூ மாத்த போறோம். இப்போ எனக்கு வந்து கோபிகள் பிடிக்குதுன்னா நான் கோபாவோட பாவத்தை ரொம்ப பண்ணுவேன், ரைட்? அந்த பாவத்துக்குள்ள நான் வருவேன், ஐக்கியமாவேன். அதே மாதிரி எனக்கு வந்து மாதுரிய பாவம் பிடிக்குதுன்னா, இல்ல மோர் தென் மாதுரி, ஏன்னா இப்ப வந்து அது சொன்னா எல்லாமே அந்த ரசங்கள்ல மென்டாலிட்டியில போவோம். அதுல வந்து யாராவது ஒருத்தரை ஃபாலோ பண்றது அந்த ரசனத்துல.
கோபால் பிடிக்கலாம், சிலருக்கு வசுதேவ் பிடிக்கலாம். இந்த பாவத்தை எடுத்து அவங்க பண்ணுவாங்க. சோ இதுதான் அப்படின்றது ரொம்ப அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்களே தவிர அவங்க ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க. நான் வந்து நந்த மகாராஜ் அப்படி அந்த ரோலை பறிக்க மாட்டாங்க. அதே மாதிரி கோபாக்கள்ல சிலருக்கு வந்து பல்ராமோட பாவம் பிடிக்கும், சிலருக்கு அர்ஜுனர் பாவம் பிடிக்கும், சிலருக்கு சுதாமா பாவம் பிடிக்கும், ரைட்? சிலருக்கு மதுமகள். அந்த ஒருத்தரோட பாவத்துல ஒரு கேரக்டர் அட்ராக்ட் ஆகிற மாதிரி அந்த மணிக்க மாதிரி ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. போயிடுச்சு. ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா மாதாஜி? அர்ஜுனர் பாவத்துல இருந்துட்டு ராகானுஜ ஃபாலோ பண்ணுவாங்க. மாதாஜி கொஞ்சம் நெட் போனதுனால வெளில போயிட்டேன், கொஞ்சம் மறுபடியும் ஃபோக்கஸ் பண்ணுங்க மாதாஜி. பண்ணியாச்சு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதனால வந்து அந்த பாவம் வந்து தே வில் ஃபாலோ. எந்த பாவம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ, பிடிச்சும் இருக்கும், அவங்களுக்கு ஒத்தும் வரும், அந்த மாதிரி இருக்கிற பாவம் தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு. சோ இதுதான் இப்ப பாக்குறோம். மறுபடியும் பிரேமை கிடைக்கிறதுக்கு 3 வழி இருக்கு. எந்த அந்த 3 வழி? திங்க் பண்ணி சொல்லுங்க. சரி, பிரேமை யாரால கொடுக்க முடியும்? பகவானால. பாவம் 4 வழி. பகவானுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா பிரேமை வழங்குவார். சில பேருக்கு காரணமற்ற கருணையால வழங்குவார் மாதாஜி. பகவானுக்கு இருக்கிற மாதிரி பண்ணுவாரு. அப்புறம் பக்தியால பண்ணலாம் மாதாஜி. பக்தியால பக்தியோட பாவம் வந்தவங்களுக்கு டைரக்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, அந்த டெக்ஸ்ட் காட்டுங்க. ஏன்னா அதுதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல. 97 தானே மாதாஜி? சொல்லணும். 96 எக்ஸ்பிளைனே பார்க்கல. சோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் மாதாஜி. 96 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பர்ஃபெக்ட் தானே? தேங்க்யூ மாதாஜி. சோ அவர் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னேன். அதாவது அவங்க வந்து ரூல் இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த நெசசிட்டியும் இல்லை. அதே மாதிரி அவங்க பிஹேவியரும் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டா இருக்காது. இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா நம்ம என்ன சொல்லுவோம், இப்படிதான் உட்காரணும், இப்படிதான் பணிவாரணும், அதெல்லாம் இருக்காது. ஏன் இதுக்கு சொல்றாங்கன்னா அவங்க வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்கும் அவங்களோட பிஹேவியர். நம்ம குழந்தைத்தனம் சொல்லுவோம். அதனால நித்யானந்தா பிரபு வந்து சாப்பாடு தூக்கி போட்டா நீங்க என்ன சொல்வீங்க? எப்படி அவர் சாப்பாடு தூக்கி போடலாம்? சாப்பாடே மகா அது அப்படி இருக்கிறத அவர் பண்ணலாமான்னு. அவர் பண்ணலாம், ஏன்னா அவர் தான் ஆண்டவர், ரைட்? சோ அவர் என்ன வேணா பண்ணலாம். அப்படி அந்த சாப்பாடு தூக்கி போடுறச்சே அந்த சில என்ன சொல்வீங்க மார்சல்ஸ், பருக்கைகள் வந்து அத்வைத ஆச்சாரியா பிரபு மேல விழுந்துச்சு. இப்போ நம்ம மேல ஏதாவது யாராவது சாப்பாடு தூக்கி போயிட்டு விழுந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன வரும்? ஆனா அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் வருது. ஏன்னா சந்தோஷமா எடுத்துக்கிறாரு. ஏன்னா அந்த இது வந்து ஸ்மார்த்தா பிராமின் வந்து அத்வைத ஆச்சாரியா. எதுக்கு ஸ்மார்த்தா பிராமின் சொல்றேன்னா, ஸ்மார்த்தா பிராமின்ஸ் வந்து கட்டுப்பாட்டை மீறவே மாட்டாங்க. வைஷ்ணவ பிராமின்ஸ் கொஞ்சம் மீறுவாங்க. எப்படின்னு சொல்றேன், ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்ப வந்து ரோட்ல போறச்சே ஒரு பெண்ணு, ஒரு சன்னியாசி வந்து பாக்குறச்சே ஒரு பெண்ணு மயங்கி விழுந்தா என்ன பண்ணணும் சன்னியாசி? தொடக்கூடாது. பொதுவா பார்த்தா பெண்ணை தொடக்கூடாது. ஆனா காப்பாத்தணுங்கிற நிலையில அவர் வந்து ரொம்ப மோசமான நிலையில விட்டுட்டு வரக்கூடாது மாதாஜி. அதனால தண்ணி தெளிச்சு அந்த பெண்ணை காப்பாத்தணும். தூக்கிட்டு போகணும்னா தூக்கிட்டு போகணும். அதுதான் நம்ம வைஷ்ணவ சன்னியாசிகள் பண்ணாங்க. அது பேப்பர் ஃபுல்லா வந்துச்சு, சன்னியாசி சேவ் த விமன் அப்படின்னு சொல்லிட்டு. ஐ திங்க் பாம்பே ஒரு சம்வேர் ஃபயர் ஆக்சிடென்ட் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. அவங்க வந்து உள்ள போயிட்டு அவங்க எல்லாம் காப்பாத்திட்டு வந்தாங்க. சோ காப்பாத்தினாங்கன்னா ஓகே அப்படி வாங்க மேல குதிங்க, கொஞ்சம் கை கொடுக்கணும், ஹெல்ப் பண்ணணும், எல்லாம் இருக்கும், ரைட்? சோ இதெல்லாம் பண்ணுவாங்க, பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். ஆனா இப்போ வைஷ்ணவ ஸ்மார்த்தா பிராமின்ஸ்னா அது பண்ணவே கூடாது. அவங்க என்ன நினைப்பாங்க, எல்லாம் ஆண்டவன் செயல், நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, நம்ம அதை எடுக்க கூடாது. நம்ம வந்து மத்ததெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஃபயர் இன்ஜின் கூப்பிடுவாங்க, அதெல்லாம் பண்ணாம இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ரூலை வந்து இருப்பாங்க. சோ இவங்க வந்து அந்த ரூல் வந்து மிஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பொய்யே சொல்லக்கூடாதுன்றது ஸ்மார்த்தா பிராமினோட ரூலா இருந்தா, இப்போ ஒரு பெண்ணே வந்து எனக்கு வந்து யாரோ 4 பசங்க தடுத்துறாங்க, என்ன காப்பாத்துங்க அப்படின்னா அந்த பொண்ணு இருக்காரான்னா என்ன சொல்லுவாங்க? அவர் சத்தியா இல்ல, சண்டை போட முடியாது. சோ என்ன சொல்லுவாங்க, இப்போ ஸ்மார்த்தா பிராமணானே இருக்காங்கன்னு, வைஷ்ணவ பிராமணா இல்லைன்னு சொல்லுவாரு. உங்களுக்கு புரியுதுங்களா? சோ அதுல டிஃபரன்ஸ். சோ ஆனா அத்வைத ஆச்சாரியா வந்து ஒரு ஸ்மார்த்தா பிராமணன். அப்படி இருக்கச்சே அவருக்கு மேல வந்து இந்த மாதிரி ஒரு சாப்பாடு பட்டுச்சுன்னா அவர் வந்து தப்பா நினைக்கணும். ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் அந்த சாப்பாடுனால என்னோட பாவங்கள் எல்லாம்
தீர்ந்துச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா அந்த விட்ட மகாபிரசாத், ரைட், பிரசாதம்ன்றது நம்ம சாமிக்கு வைக்கிறது, மகாபிரசாத நம்ம திரும்ப அவ்வளோ மகாபிரசாத் வந்து அவ்வளவு ஸ்பிரிச்சுவல் இது, அது விட்டது வந்து அவ்வளவு பியூரிஃபை ஆகுறது இல்லாம அது வந்து வைஷ்ணவா விட்டா என்ன ஆகுது, அதனாலதான் இட்ஸ் கால் மகாபிரசாத். நம்ம சாப்பிட்டா ஓகே. இப்போ நித்யானந்தா பிரபு வந்து மகாபிரசாத் ஆகும், ரைட். அதனால வந்து இது சூப்பர். ஏன்னா ஒரு பியோர், அவர் வந்து லார்ட் கம் பியோர் வைஷ்ணவா ரோல் பிளே பண்றாரு. ஆண்டவன் பிரசாதம் நம்ம ஆஃபர் பண்றது விடுறது நம்ம மகாபிரசாதம், அத வந்து வைஷ்ணவா சாப்பிட்டா மகாபிரசாத் பிரசாதம். அதனால இவர் அப்படி நினைக்கிறாரு, அது விஷ்ணு விட்டது அப்படி இருக்கிறது வந்து சாதாரணது இல்லை அப்படின்னு. அதனாலதான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கொடுத்தா கூட, இப்ப நாங்கெல்லாம் போனோம்னா ஜெயபதுகா சுவாமி வந்து அவரோட சாப்பிட்ட மகாபிரசாத் கொடுப்பாரு, தட்ஸ் கால் மகாபிரசாத். ஏன்னா அவர் சாப்பிட்டதே மகாபிரசாத் தான். சோ அது வந்து எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து பரமஹம்சா அப்படி இருக்கிறவங்க அண்ட் பியாண்ட் தான். ஏன்னா மகாபிரசாத் கொடுத்தா நீங்க இன்னொன்னு நினைக்கணும், நான் யாருக்காவது கொடுத்தேன்னா அவங்களோட பாவங்களை நான் ஏத்துறேன்னு. அது சாதாரண அவங்களால எடுத்தினாலும் ஃபர்ஸ்ட் தாங்க மாட்டோம் நம்ம. அப்படியே ஏத்தினாலும் வந்து நம்ம என்ன சொல்றது, நம்மளுக்கு தாங்குற சக்தியும் இல்ல, நம்ம ஒத்துக்கிற சக்தியும் இல்லை, ரெண்டுமே இல்லை. சோ இவங்க வந்து பியாண்ட் வர்ணாசிரமம், அவங்களுக்கு வர்ணங்கள் இல்ல, ஆசிரமம் இல்ல. அதனாலதான் நித்யானந்தா கடைசி வரைக்கும் அவர் பிராமணான்றத வெளில சொல்லல. ஆக்சுவலா அவர் பிராமணா, அது கூட அவர் ஐடென்டி இவர் யாரு, அவதூதா, இவர் காஸ்ட் என்னமோ குல வேணும், ஏன்னா அவர் அந்த வர்ணாசிரமத்துல இல்ல, ரைட். இங்க நம்ம பார்க்கலாம், இப்ப கர்ணர் பார்த்தா எனக்கு அந்த காஸ்ட் இல்லையேன்னு அவர் வருத்தப்பட்டாரு. நித்யானந்தா பிராமணா இருந்தும் அந்த காஸ்ட்டை வெளில சொல்லாம சிரிச்சிட்டு இருக்காரு. சோ இது வந்து நம்மளோட பாவத்தை குறிக்குது. அதனால இந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோ இல்ல இந்த மாதிரி பரமாம்சாவோ இல்ல வைஷ்ணவாவோ விட்டா அது பியூரிபிகேஷன். அந்த வந்து ரொம்ப நம்மள மாதிரி அவங்க தொட்டோம்னா அந்த நம்மளே பியூரிஃபை ஆகணும். பாடி ஓன்லி பியூரிபிகேஷன்ல மைண்டும் பியூரிஃபை ஆயிட்டு அது வந்து என்னன்னா நம்ம பியோர் பிராமணா ஸ்டேட்டுக்கு என்ன நம்ம பார்த்தோம், சௌச்சம், நிறைய கிளீனிங், எல்லாம் கிளீனினஸ், ஆர்ஜவம், ஏவத்தை, அது எல்லாமே நம்ம அவர்களுக்கு இருக்கணும். சோ இங்க வந்து அத்வைத ஆச்சாரியா சொன்னது ஒண்ணு, வாயில சொல்றது ஒண்ணு, மீன் பண்றது வேற, ரைட். நம்ம ஆர்டினரியா இருக்கவங்க நினைப்பாங்க சே இப்படி சொல்றாருன்னு. ஆனா இவர் எதுக்கு அந்த மாதிரி சொல்றாருன்னா, நார்மலா இருக்கிறவங்க ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் தெரியலன்னா அவங்களுக்கும் சொல்லணும் அப்படின்றதாலதான் இந்த ஃபுல் பாஸ்ட் டைமே பிளே பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன். தோரே நிமந்திரணா கரி பைனு தார பலா तोरा जाली भूला नाही सहाजा पागला. तोरे निमंत्रण करी वयिनु तर फल तोरा जाति भूला नाही सहाजे पागल. அத்வைத ஆச்சாரியார் விளையாட்டாக கூறினார், அன்புள்ள நித்யானந்தனே, நான் உன்னை அழைத்ததற்கான பலனை உண்மையாக பெற்றுவிட்டேன். உனக்கு எந்த ஒரு ஜாதியும் குலமும் கிடையாது. பைத்தியமாக இருப்பதே உன்னுடைய இயல்பு. பொருளுரை: சகஜே பாகல, இயல்பாகவே பைத்தியம் என்னும் சொற்கள் நித்யானந்த பிரபு பரமஹம்ச நிலையில் தெய்வீகமாக வீற்றிருந்தார் என்பதை குறிப்பிடுகின்றது. அவர் எப்போதும் ராதாகிருஷ்ணரையும் அவர்களுடைய சேவையையும் நினைத்து கொண்டிருந்ததால் இது தெய்வீக பைத்தியக்காரத்தனமாகும். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியார் இவ்வுண்மையினை சுட்டிக்காட்டினார். இது நான் எப்படி சொல்றதுன்னா, நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நான் வந்து பிரேமா மாதாஜியை வந்து 2 ஸ்டேட்மெண்ட் விடுறேன் வச்சுக்கோங்க. பிரேமா மாதாஜி, நீங்க எப்ப பாரு சாமி பாட்டையே பாத்துட்டு இருக்க, சரியான பைத்தியக்கார பாட்டு மாதாஜி அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வந்து அந்த பாட்டையும் பைத்தியம் சொல்ல, அவங்களையும் சொல்ல, அதாவது அவங்களோட ஆர்வத்தை சொல்றேன், ரைட். இதுவே ஏன் இப்படி கத்துறீங்க பைத்தியம் மாதிரி, ஆனா அதோட அர்த்தம் வேற, உங்களுக்கு புரியுதா? இவங்க வந்து நித்யானந்தா பிரபு வந்து அந்த அர்த்தத்தை சொல்றாங்க, சரியான பைத்தியக்கார மாதிரி இருக்கேன்னா என்ன மீன் பண்றாங்கன்னா, என்ன பைத்தியம் அவருக்கு? கிருஷ்ணர் பைத்தியம். எப்போ கிருஷ்ணர் பைத்தியம், கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணான்ற ஹேபிட் அவருக்கு வந்துட்டே இருக்கு. எப்பவுமே அவர் வாயில வந்து கிருஷ்ண கிருஷ்ணா, கோவத்தையும் கிருஷ்ண கிருஷ்ணா, கிருஷ்ணியும் கிருஷ்ண கிருஷ்ணா, சைத்தன்யா பிரபு மயங்கி ஸ்லிப்பை ஆடுறச்சு விருப்ப கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு அவருக்கு வந்துட்டே இருக்கும். சோ அதுவும் பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விளக்கிக்கிறாங்க. நெக்ஸ்ட். அந்த அளவுக்கு அவர் பக்தி இல்ல மாதாஜி, பக்தியும் உருவத்திலிருந்து வந்தவர், எக்ஸ்ட்ரீம்லி டிவோட்டட், எக்ஸ்ட்ரீம்லி ஹை. நம்மளால புரிஞ்சுக்கிற பாவத்துல நம்ம இல்ல, புரிஞ்சுக்கிறதால ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து ஒரு மேதாவி பேசுறாருன்னா நம்ம வேன் பார்ப்போம். எதுக்கு? அந்த மேதாவிக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் மூளை வேணும், கரெக்டா? பக்தி வந்து நம்மளுக்கு புரிஞ்சோம்னா நம்ம ஒரு லெவல் பிளாட்ஃபார்ம்ல இருக்கும், பட் நம்ம அந்த லெவல் இல்லாததால அவரோட
பிளாட்ஃபார்ம் கூட நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால நம்ம பாத்தீங்கன்னா சிவரேக மாதாஜி ஹரே கிருஷ்ணா அவர் பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொஸ்டின் பண்றோம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய கொஸ்டின், அது எப்படி முடியும், அவரே எப்படி பண்றாரு, அவரே அரிசி தூக்கி போடுறாரு, யாராவது பண்ணலாமா, அது தப்பு தானே, அது பண்ணக்கூடாது இல்ல, அதுவும் பண்ற தப்பு தானே, இந்த மாதிரிலாம் ஏன் கமெண்ட் அடிக்கிறாங்க? ஏன்னா அதை புரிஞ்சுக்கிற என்ன பொறுத்த வரைக்கும், உன்னை பொறுத்த வரைக்கும் நீயே ஒரு வேஸ்ட். ஜென்ரலா சொல்றேன், நிறைய பேர் நமக்கு தோணும் இல்ல, உன்னை பொறுத்த வரைக்குமா நீயே ஒரு வேஸ்ட், நீ என்ன உன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கறது பெரிய இது மாதிரி அப்படின்னு. சின்ன பசங்க பண்ணா ரொம்ப நம்ம நினைப்போம். சின்ன பசங்க வந்து 8 வயசு 2, 3, 5 வயசுல ரொம்ப பிடிக்கும். ஒரு 10, 12 வயசு பசங்க வந்து 14 வயசு என்னை பொறுத்த வரைக்கும் ஆமா அப்படியே நீ உலகத்தை பார்த்துட்டேன் 3 நிலம் உள்ள அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? நம்மளும் அதேதான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எல்லாம் முளைச்சி 3 இடம் உள்ள பக்தியில இப்பதான் முளைக்கிட்டே இருக்கோம் நம்ம. சோ நம்ம வந்து ஆமா, ஏன்னா நிறைய நாங்க காலையில பாகவதம் 4 பேர் படிப்போம் இல்லையா? அப்ப கூட பார்த்தா புரியலனாலும் ஒருத்தங்க சொல்லிட்டே இருப்பாங்க, இது நான் ஒத்துக்கவே மாட்டேன், எப்படி கோபிகள் கிட்ட நித்யானந்தாவோட கதை தான். பல்ராம் வந்து ஒரு பியூட்டிஃபுல் பாஸ்ட் டைம் என்னன்னா, அவர் வந்து திரும்ப கோபி பிருந்தாவனுக்கு வர்றாரு. இந்த பிரச்சனை வரும்னா நான் வந்து முந்திரி கொட்டத்தனமா சொல்லிட்டேன், இந்த கோபிகள் கிருஷ்ணர் கோபிகள் இல்ல, பெண் அப்படின்னா எல்லாருமே பெண்கள் தான், ரைட்? அதே மாதிரி கோபி அப்படின்னு ரெஃபர் பண்றது அவர் பெண் என்ற அர்த்தத்துல ரெஃபர் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டேன். அப்படி இருந்தும் அவர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து வருணி குடிச்சிட்டு அவர் வந்து ஒரு மயக்கத்துல இருக்கச்சு, மயக்கம்னு சொல்ல இருக்கச்சு, கோபிகளுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சிச்சு. எப்படி அவன் தண்ணி குடிச்சிட்டு எப்படி கோபிகள், ஏன்னா அவர் வந்து வருணி குடிக்கிறச்சேதான் அவர் வந்து அந்த பெண்கள் கோபிகள் கிருஷ்ணரோட கோபிகள் இல்ல, அவரை விரும்புற கோபிகள். உடனே அவரு அவர் கொடுக்குற கோபி இருக்கலாமா, அவர் உங்களுக்கு கணவன் இல்ல, எனக்கு இருக்காங்க, உங்களுக்கு இருக்காங்க, அப்போ கிருஷ்ணருக்கு மனைவி இருக்கச்சே பல்ராமுக்கு இருக்க கூடாதா, கிருஷ்ணருக்கு லவர்ஸ் இருக்கச்சே பல்ராமுக்கு இருக்க கூடாதா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நம்ம எல்லாருக்கும் கணவன் மனைவின்னு இருக்கச்சு, கிருஷ்ணருக்கு மனைவி லவர்ஸ் இருக்கச்சு, பல்ராம் கொண்டி லவர் இருக்க கூடாது? அவர் என்ன சன்னியாசியா? அவருக்கும் சிலரை பிடிக்கும், அவரை பிடிச்சவங்களும் சிலர் இருப்பாங்க, ரைட்? சோ இங்க வந்து பல்ராம் பார்த்து அவ்வளவு அட்ராக்ட் ஆறாங்க. அங்க வந்து கிருஷ்ணரை பார்த்ததே இல்லை, இந்த கோபிஸ் எல்லாம் சின்ன குழந்தையா இருந்தாங்க, அதனால அவங்களுக்கு அந்த பாவம் இல்ல. பல்ராம் பார்த்தோன்னே அவங்க எல்லாரும் மயங்கிடுறாங்க. அவர் வந்து ஒரு கண்டிஷனா இருந்தாரு, அவர் வருணி குடிச்சுதான் அவர் ரிலாக்ஸ் ஆறாரு. அந்த மூடு, அந்த லவ் மூடு, அந்த ரொமான்டிக் உடனே அது எப்படியா, ஆனா அது தண்ணி குடிச்சு போனா கரெக்டா அப்படியேதான் எடுக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் வருணி வந்து ட்ரிங்கே என்ன குறிக்குதுன்னா, அந்த அந்த வருணி குடிச்ச உடனே அவர் வந்து ரிலாக்ஸ் மூடுக்கு போறாரு, தண்ணியில விளையாட வச்சு அவர் அந்த காம் மூடுக்கு. அப்பதான் அவரால் விளையாட முடியும். அவர் வந்து ராஜா ட்ரெஸ் போட்டுட்டு ராஜாங்கத்தை அப்படியே வந்துட்டு உட்காந்தா அவர் அதே மூட்ல தான் இருப்பார். அததான் அவர் குறிக்கிறாரு தவிர அவரோட எண்ணம் தப்புனோ இல்ல இந்த பெண்கள் பண்றது தப்புன்றதையும் குறிக்கல. ஆனா அவங்க நான் ஒத்துக்கவே மாட்டேங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை அக்செப்ட் பண்ணவே மாட்டேன். நாங்க 3 பேரும் வந்து அப்பா முடியலப்பா அப்படின்னு நினைச்சோம். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நாங்க 3 பேர் கூட அட்வான்ஸ் இல்ல, பட் புரியலனாலும் ஓகே இது எங்களுக்கு நாளைக்கு புரியும் அப்படின்ற ஃபீலிங்ல எடுப்போம். இப்போ இந்த கிளாஸ்ல கூட எனக்கு அது என்ன பிடிச்சிருக்குன்னா, எல்லாருக்குமே வந்து புரியும்ன்ற சொல்ல, ஓகே இது நம்மளுக்கு ஒத்துக்கலனாலும் அது அந்த மூடு, நம்ம டைம் கொடுக்கலாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்குன்னு. சோ எல்லாருமே வந்து அந்த மூடுக்கு போகணும், ரைட்? நித்யானந்தா பிரபுவோட என்ஜாய் பண்ண முடியலனாலும் இன்னைக்கு இல்லப்பா கிருஷ்ணா ஒரு நாள் நான் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோங்க. நதனம் கலதாஷ்டாரையா வதனம் கத்கருத்தையாகிறா. என்ன அர்த்தம்? அப்பா எனக்கு த்ரோட் வந்து இந்த மாதிரி விடுவிடுக்காதா, ஆகல பட் ஆகாதா அப்படின்ற சைத்தன்யா அப்படியே அப்படின்றாரு. நம்மளும் அந்த மாதிரி இல்லையா? நம்ம கூட புரிஞ்சுட்டோம் மாதாஜி. நாங்க இப்ப கொஞ்சம் நித்யானந்தர் நீங்க சொல்லி சொல்லி நாங்களும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நீங்க எல்லாம் புரிந்து மாதாஜி அப்பா எடுத்துக்கவே இல்லை நீங்க யாருமே அந்த விஷயத்த. நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணேன், யாருமே தப்பா எடுத்ததே இல்லை அந்த இதெல்லாம் சொல்றேன். ஜூதா திலே விப்ரபலி பாயனா கரிலே. ஹரே கிருஷ்ணா. மோரா கரி பரதரா ஜுகா திலா விப்ரபலே பாயனா கரிலா. Translation. Translation. To make me a madman like yourself, you have thrown the remnants of your food at me. You did not even fear the fact that I am a Brahmana. Perfect.
மாதாஜி இது பெருசா இருக்கு, தமிழ்ல ஆமா. படிக்கிறாங்களா? தமிழ்ல இருக்கிறவங்க படிங்க. பட் அதுக்கு முன்னாடி என்னன்னா அவர் சொல்றாரு. படிக்கிறேன் மாதாஜி. ஒரு செகண்ட் பொருளுரை. ஒரு செகண்ட் மாதாஜி படிங்க. ஒரு செகண்ட் இருங்க. நீ ஒரு பைத்தியக்காரன், என்ன நீ பைத்தியக்காரன் ஆக்க போற? என்ன பைத்தியக்காரன் ஆக்கணும்ன்றதால நீ சாப்பாடு தூக்கி போடுறது ஓகே. ஆனா நான் பிராமணர்ன்றது கூட நீ கவனிக்கலையே அப்படின்றாரு. இது பாக்குறவங்களுக்கு எப்படி தோணும்? கரெக்ட் தானே சொல்றாரு. ஆனா இப்ப கண்டென்ட்ஸ் பாருங்க, அதோட அர்த்தம் புரியும். எஸ் பத்மா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அரிசி 10:52 சாதம்ங்கிறது மாதாஜி. இருங்க, சாதம்ங்கிறது 10 மாதாஜி. 10 வந்து மேல எல்லாம் படக்கூடாது. 10 அந்த பட்டா சாதம் வெந்து குடிக்கணும். போச்சுன்னா, அரிசி வெந்து போச்சுன்னா அது 10. பிராமணர்கள் வந்து 10 தொட்டாக்க கை அலம்பணும். ஓ அதுவே okay. அவர் அது மாதாஜி அப்படி சொல்றேன். அது மேல அந்த 10 வந்து மேலேயே அவர் பட்டிருக்கு. அதனால அவர் ஸ்நானம் பண்ணணும். ஆனா அவர் ஸ்நானம் எல்லாம் பண்ணாம டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுட்டாரு. very 10 nice. தொட்டோம்னா கை அலம்பணும். మారాజీ அதுதான் తెలుగులో மாதாஜி. అంట్లో అని చెప్తాము మారాజీ. హరే కృష్ణ. அண்டா ஓ அண்டு ஓகே சேம் திங். தேங்க் யூ. அண்டுக்கு அது அப்படி இல்ல மாதாஜி, அன்ட்லு. அண்ட்லு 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 ஓகே. அண்டுனா வேற. அண்டுனா மென்சஸ் டைம்ல சொல்லுவாங்க. அண்டர்ஸ்டாண்ட் வேற அண்ட்லு. என்னமோ. பேசிக்கலி హరే కృష్ణ. சாப்பாடு இன்னும் வஸ்ட்ல வரும். Got it. மாதாஜி 10:53 ஆச்சு மாதாஜி. பெர்ஃபெக்ட் படி. ஹரே கிருஷ்ணா. உங்களை போன்று என்னையும் பைத்தியமாக்க நீங்கள் உங்களுடைய எச்சில் உணவினை என் மீது எரிந்துள்ளீர். நான் ஒரு பிராமணன் என்ற உண்மையை கண்டும் நீங்கள் பயப்படவில்லை. பொருளுரை. ஆபணர சம என்னும் சொற்கள் அத்வைத ஆச்சாரியார் தம்மை ஸ்மார்த்தர் பிராமணர்களின் பிரிவை சார்ந்தவராக கருதியதையும், நித்யானந்த பிரபுவை தூய வைஷ்ணவர்களின் தெய்வீக தளத்தில் இருப்பதாக கருதியதையும் குறிப்பிடுகின்றனர். நித்யானந்த பிரபு தமது உணவின் மீதினை அத்வைத ஆச்சாரியருக்கு வழங்கியதன் மூலமாக அவரையும் தூய களங்கமற்ற வைஷ்ணவர் அல்லது பரமஹம்சரின் சமமான தளத்தில் நிலைநிறுத்தினார். பரமஹம்ச வைஷ்ணவர்கள் தெய்வீகத்தில் நிலை பெற்றவர்கள் என்பதை அத்வைத ஆச்சாரியாரின் கூற்று சுட்டிக்காட்டுகின்றது. ஒரு தூய வைஷ்ணவர் ஸ்மார்த்த பிராமணரின் சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டவர் அல்ல. ஆபனார சம மோரோ கரிபா தரே என்னை உங்களின் தளத்திற்கு உயர்த்துவதற்காக என்று அத்வைத ஆச்சாரியார் கூறியதற்கு அதுவே காரணம். ஒரு தூய வைஷ்ணவர் அல்லது பரமஹம்ச நிலையில் இருப்பவர் உணவின் மீதினை, அதாவது மகா பிரசாதத்தினை ஆன்மீகமாக இருக்கிறார். அவர் அதனை பௌதிகமானதாகவோ புலனுகர்ச்சிக்கு உட்பட்டதாகவோ கருதுவது இல்லை. அவர் மகா பிரசாதத்தினை சாதாரண பருப்பாகவும் சாதமாகவும் கருதுவதில்லை, ஆன்மீக பொருளாக கருதுகிறார். அதிலும் ஒரு தூய வைஷ்ணவரால் மீதம் வைக்கப்பட்ட உணவினை பற்றி சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. பிரசாதமானது சண்டாளனின் வாயினால் தீண்டப்பட்டால் கூட ஒருபோதும் களங்கமடையாததாகும். உண்மையில் அது தனது ஆன்மீக மதிப்பை தக்க வைத்துக் கொள்கிறது. எனவே அத்தகு மகா பிரசாதத்தினை உண்பதாலோ தொடுவதாலோ ஒரு பிராமணர் தாழ்ந்து விடுவதில்லை. அத்தகைய எச்சில் உணவினால் தீண்டப்பட்டு அதனால் களங்கமடைதல் என்ற கேள்விக்கே இடமில்லை. உண்மையில் அத்தகு மகா பிரசாதத்தினை உண்பதால் ஒருவன் ஜடவாழ்வின் எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுபடுகின்றான். இதுவே சாஸ்திரங்களின் தீர்ப்பாகும். ஹரே கிருஷ்ண மக்கள். ஹரே கிருஷ்ணா. இதுல 4 கான்செப்ட்ஸ். ஒண்ணு பரமஹம்சா. பரமஹம்சான்றவர் எல்லா ரூலுக்கும் அப்பாற்பட்டவர். அவர் ரூலே ஃபாலோ பண்ண மாட்டார். சரி மாதாஜி, அப்போ ஸ்மார்த்தா பிராமின்ஸ்ன்றவங்க என்ன ஸ்ட்ரிக்டா ரூல் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது வைஷ்ணவர்கள். நம்ம எங்க இருக்கோம்? அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை. கரெக்டா? அதுதான் நான் சொல்றது. நெக்டர் ஆஃப் டிவோஷன் நியமாகிரகா அப்படின்னு. சோ இது NND பிரபு அடிக்கடி சொன்ன ஒரு எக்ஸாம்பிள். என்னோட இனிஷியேஷனுக்கு தயவு செஞ்சு இந்த எக்ஸாம்பிள கொண்டு எனக்கு மறுபடியும் நீங்க சொல்லாதீங்க. இது குரு மகாராஜ் சொன்னது. எனக்கு ரொம்ப ஃபாஸ்ட் ட்ராக்ல போச்சு இல்லையா? லார்ட்லி 4-5 நாள் இருக்கச்சு புஷ் பண்ணி. ஆனா என்ன, கிருஷ்ணர் அருள்னால எல்லாமே இருந்துச்சு. ஆல்ரெடி அந்த சர்டிபிகேட் இருந்துச்சு. பக்தி சாஸ்திரி பண்ணிட்டு இருந்தேன். அந்த நம்ம என்னது குரு என்ன சர்டிபிகேட் நீங்க எல்லாம் வச்சிருக்கீங்க, அந்த குரு பத்தி படிச்ச சர்டிபிகேட் எல்லாமே இருந்ததால எனக்கு வெறும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் ஃபில் பண்ணி முடிக்க வேண்டியது இருந்துச்சு. மத்ததெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ என்னன்னா லாஸ்ட் மூமெண்ட்ல ஃபார்ம் எல்லாம் போய் ப்ராசஸ் ஆனப்போ NND பிரபு கேட்டு உங்களுக்கு ஓகேன்னா பண்ணுங்கன்னா நான் சொன்னேன், இல்ல பிரபு இங்க லோக்கலாவும் கிடைக்காது NOC, எல்லாமே பிரச்சனை ஆயிட்டு இருந்துச்சு. அது குரு மகாராஜ் சொன்னாராம், இந்த பொண்ணு பத்தி அப்கோர்ஸ் NND பிரபு சொல்லியிருப்பாரு. அப்போ அவர் சொன்னாரா, இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன்னா ஐ வில் பி நியம ஆக்ரஹா, அப்படின்னா நான் ரூல் ஃபாலோவர் ஆயிடுவேன். அதனால கெட் தம் இன் அப்படின்னு சொல்லி கெட்டர் இன் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஃபாஸ்ட் ட்ராக்கா போயிடுச்சு. இப்போ ஏன் சொல்ல வரேன்னா, இப்ப வைஷ்ணவாவோட கல்ச்சருக்கு இது ஒரு எக்ஸாம்பிள்.
ஒரு பியோர் வைஷ்ணவா கூட இந்த ரூல்ஸை வந்து அவ்வளவு ஃபாலோ பண்ண வேண்டாம். சோ ஸ்மார்த்தா பிராமினோட ரூல் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. வைஷ்ணவா பிராமின் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க, பட் ஸ்மார்த்தா பிராமின்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சோ பிரசாதம் வந்து பொல்யூட் ஆக சான்ஸே இல்லை. அது வந்து வாயில வந்து ஒரு சண்டால வாயிலையோ ஏன் ஒரு நாயோட வாயில இருந்து கூட சாப்பிடலாம். அதுக்கு அர்த்தம் லிட்டரலி வாயில இருந்து சாப்பிடணும் இல்ல. இது நான் ரொம்ப ஃபாலோ பண்ணாதீங்க. பட் கர்மா பொறுத்த வரைக்கும் கர்மா கூட வந்து பிரசாதமா இருந்தா டிரான்ஸ்பர் ஆகாது. பட் அது வந்து 2 ரூல் சொன்னா கன்ஃபியூஸ் ஆவாங்கன்றதால ரொம்ப ஹைலைட் பண்றது. ஸோ பிரசாதமா இருந்தா we can actually share. அதனால நீங்க கோயில் போயிட்டு வந்தா எல்லாருமே கொடுப்பாங்க. அதுக்கு அர்த்தம் வந்து கோயில் போயிட்டு வந்து போட்டு இந்த வாயில போடாதீங்க, ஜென்ரலா அப்ளிகபிள். ஸோ அதனால வந்து கோயில் போய் நம்ம பிரசாதம் கொடுத்தா கூட ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ அதனால இது வந்து பிராமணா வந்து மகாபிரசாத் சாப்பிடுறதால பிராமணா வந்து தன்னோட ஸ்தானத்துல இருந்து குறையறதும் இல்லை. அப்படி பரமஹம்சாவோ ஒரு வைஷ்ணவோ பண்றதால அவங்க ஸ்தானமும் குறையறது இல்லை. அதனால இது வந்து பொல்யூட் ஆக சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படி அந்த மகாபிரசாதம் சாப்பிடுறதால எல்லா அந்த பௌதிக ஆசைகளும் அந்த பேசிக்லி அனர்த்த நிவர்த்தி ஆகுது. இது வந்து சாஸ்திரங்களின் வார்த்தை. It is the time for Mataji. 3 minutes தான் இருக்கு. 11 o'clock ஆயிடுச்சா? ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகா எவ்வளவு? மாதாஜி தேங்க்யூ மாதாஜி. நெக்ஸ்ட் ஒரு ஆர்டிக்கல் ஒண்ணு மாதாஜி. திரிதண்டி ஒருத்தர் இவரு பாக்கணும். திரிதண்டி ஒருத்தர் இருக்கா மாதாஜி, அவரை வந்து சங்கராச்சாரியார் பாக்கணும்னு சொல்றாரு மாதாஜி. அவரு வந்து நான் பார்க்க மாட்டேன், அந்த ஏக்க தண்டத்தை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லுவாரு மாதாஜி. அப்புறம் அவரு எப்படியோ சம்மதிச்சு அவரை இவருக்கு சங்கராச்சாரியார்ட்ட கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் அவர் பேச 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 அந்த திரிதண்டிக்கு அப்படியே அவர் சொல்லுவாரு, பிரசாதத்தை ஏற்க மாட்டேன், அவருக்கு நமஸ்காரம் பண்ண மாட்டேன், வணங்க மாட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வந்தவரு அவர் பேச பேச சாஷ்டாண்டகமா அவர் மேல காலில் விழுந்துறாரு மாதாஜி. அவர் கொடுக்குற சால்வையை போத்திக்கிறாரு, அவர் கொடுக்குற அட்சதையை ஏத்துக்கிறாரு மாதாஜி. அது நல்லா இருக்கு மாதாஜி. அந்த ஆர்டிக்கல் தமிழ்ல இருக்கு மாதாஜி. அது தமிழ்ல இங்கிலீஷ்ல இருந்தா அனுப்பி இருப்பேன் மாதாஜி. இதே விஷயம் நம்ம ஸ்க்ரீன் ஷேரிங் நிறுத்திடுங்க மாதாஜி. கரெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 11 o'clock ஆயிட்டு இருக்கோம் நம்ம பேசுறதுக்கு. ஆமா மாதாஜி, இன்னும் 2 minutes. இல்ல மாதாஜி, என்ன டைம் இப்போ? 58. 11. ஓகே முடிச்சிடலாம். ஏன்னா நானும் ஒன்னும் போறோம் இது அப்புறமா நாளைக்கு படிக்கலாம். சோ இதே பிரேமா மாதாஜி சொன்னோடனே எனக்கு வந்து மீராபாயோட கதையை ஞாபகம் வந்துச்சு. மீராபாய் வந்து மறுபடியும் வந்து 500 years பேக் ஜீவ கோஸ்வாமியை மீட் பண்றாரு. அப்போ ஜீவ கோஸ்வாமி வந்து பெண்களை மீட் பண்ண மாட்டாங்க, அதனால நான் வந்து மீட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவர் சொன்னாராம். எதுக்குன்னு கேட்டாங்க மீராபாய். அதுக்கு அவர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து பெண்களை மீட் பண்ண மாட்டாங்க இல்லையா, அவரு அப்பனா யார் அவர் புருஷனா அப்படின்னு. மாண்டவனா? ஓகேன்னு மீராபாய் ஒரு நோட் எழுதி கொடுத்தாங்க. அப்ப பார்த்து ஜீவ கோஸ்வாமி அலறி அடிச்சு ஓடி வந்தாராம். ஏன்னா அவங்க அந்த நோட்ல என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஐ தாட், அதாவது நான் என்ன நினைச்சேன்னா கிருஷ்ணர் ஒண்டிதான் ஒரே ஒரு புருஷான்னு நினைச்சிட்டு இருந்தேன், இன்னைக்குதான் இன்னொரு புருஷாவும் இருக்காங்கன்னு தெரிய வந்துச்சு எனக்கு அப்படின்னு. எவ்வளவு பக்தி! அவங்க வந்து எந்த லெவல்ல அவங்களோட பியூரிட்டி, அதாவது நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா நேச்சுரல் மிக்சிங் இருக்கக்கூடாது ஆண் பெண்ணுன்னு. ஆனா அவங்க பாவத்தை நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எந்த ஹைல இருக்கு அந்த பாவம். நான் சொல்றது புரியுதா? அவங்க வந்து அந்த இவரை வந்து அவங்க ஒரு ஆம்பளையாவே நினைக்கல. எக்ஸாக்ட்லி, அதுதான் கோபமே இல்ல அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து கோபமே இல்லாம நான் நினைச்சேன் எவ்வளவு பீட்டா, எனக்கு இப்பதான் தெரிய வருது, எனக்கு ஒரு புருஷாதான் இந்த உலகத்துல என்னது இந்த கிருஷ்ணர் ஒண்ணிதான் புருஷான்னு இப்பதான் எனக்கு இன்னொரு புருஷா இருக்கு. அது எப்படி இருக்கு? ஜெகதா கோஸ்வாமிக்கு மானமே போயிடுச்சு. ஐயோ என்ன அர்த்தம் அப்படின்னா கிருஷ்ணர் இன்சல்ட் இல்ல, அட் த சேம் டைம் வந்து இது வந்து சொல்லுவாங்கல்ல பலார்னு அரைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் அப்படின்னு சொன்னது அப்படின்னு சொல்லுவாங்க. மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னாங்க. ஸ்வீட்டா ரைட். எனக்கு இன்னைக்குதான் தெரிய வந்துச்சுன்னு ஒரு இன்னசென்ட்டா, அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல். இப்போ இதெல்லாம் ஜோக்கா இருந்தா கூட இதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பக்தி வேணும். இது நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயோ லெவல் 1லயோ 2லயோ இப்போ நான் சொல்றதா புரிஞ்சு அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ மல்லிகா மாதாஜிக்கு புரியும், அவங்க லெவல் 1 எடுக்கிறாங்க. இதை போய் சொன்னாங்கன்னா எப்படி, அப்போ ஜீவகோஸ்மாதி பொண்ணு இல்லையா பையன் இல்லையா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. சோ இதெல்லாம் வந்து அதான் சொல்றேன், என்ஜாய்மெண்ட் கூட ஒரு ரசா வேணும்னா அது கிருஷ்ணர் ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஏறதான் அந்த ரசாவும் வரும் அப்படின்னு. சோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கல்பதருபிய கிருபா சிந்துபிய வச்சா பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபுபாத் விஜய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு 10:30 மணி கிளாஸ்க்கு எல்லாரும் 2 எல்லாம் கொண்டு வந்துருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.